மாவு தீர்ந்து 2 நாள் ஆச்சு. 2 நாளாக மார்னிங் என்ன டிஃபன் செய்கிறது அப்படின்னு கன்ஃபியூஷனாகவே இருக்கும். பட் மோஸ்ட்டாக வந்து இட்லி இல்லாத அன்றைக்கி பொங்கல், தோசை இல்லைனா உப்புமா இது மாதிரி எதாவது செஞ்சுருவேன். ஸோ 3rd டே போல் வந்து அகெயின் மாவாட்டி மாவு வந்து ரெடி பண்ணி வச்சுருவேன். ஸோ மார்னிங்கே வந்து எந்திரிச்ச உடனே அரிசியும் பருப்பையும் வாஷ் பண்ணிவிட்டு ஊற போட்டாச்சு. ஏன்னா எனக்கு மார்னிங்கே ஆட்டி வச்சா தான் கொஞ்சம் நைட்டு போல் புளிச்சு வரும். நைட்டு டின்னர் இட்லி செஞ்சுக்கலாம். ஏன்னா நான் நைட்டு மாவாட்டி வச்சேன் அப்படின்னா எனக்கு அந்த அளவுக்கு புளிச்சு வர மாட்டேங்குது. ஸோ அதனால் மார்னிங்கே இந்த ஒர்க்கை முடிச்சிடுவேன். என்கிட்ட கிரைண்டர் இல்லாததுனால மிக்சியில் தான் நான் கிரைண்ட் பண்ணிக்கிறேன். இதுக்கு வந்து 1:3 ரேஷியோ. 1 கப் உளுந்து எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா 3 கப் இட்லி அரிசி கொஞ்சோண்டு வெந்தயம் போட்டு அரைச்சி வச்சுக்குவேன். ஸோ இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அன்றைக்கி பாலும் கொஞ்சம் தக்காளி வீட்டில் இல்லை, தீர்ந்து போச்சு. நெக்ஸ்ட்டும் இங்கேருந்து போக முடியாது. ஏன்னா ஈவினிங் என்னோடய ஹஸ்பண்ட் வந்தால் தான் போக முடியும். பட் ஏதாவது ஒரு எமர்ஜென்சி ஏதாவது வேணும்னா இங்கே பக்கத்துலேயே போய் நான் வாங்கிக்குவேன். ஸோ இதெல்லாம் போய் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து சமையலுக்கு என்ன இன்றைக்கி செய்யணுமோ அதெல்லாமே செய்ய